ஹே ஆல், குகன்ஸ் மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எந்திரிச்சதுமே அவன் ஜன்னல் வழியாக பார்க்குற வியூ வந்துட்டு இதுதான். அப்படியே நல்லா க்ரீனரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் மழைலாம் பெஞ்சதுன்னா. நான் ஆரோ மார்க் போட்டிருக்கேன்ல, அது என்னன்றதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எந்திரிச்சதும் சார் அவர் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு அவங்க மாமா வீடியோ கால் வந்துடுவாங்க ஷட்டில் விளாடுறதை காட்டுறதுக்கு. இவனும் ஒரு 10 மினிட்ஸ் பார்ப்பான். அப்புறம் அவனுக்கு ப்ரஷ்ஷிங் டைம். ப்ரஷ் பண்ணுவோம். இந்த வயசில் எதுக்கு ப்ரஷ் பண்ணுறீங்கலாம் கேட்காதீங்க. அவனுக்கு ஒரு 8 பல் முளைச்சிருக்கு. ஸோ அதுக்கு க்ளீன் பண்ணணும் இல்லையா, அதனால் ப்ரஷ் பண்ணுவோம். அண்ட் ரெகுலராக சாமி கும்பிட போயிடுவார். மார்னிங்கே போயிட்டு விபூதி இலையில் இருக்கிற திருநீர் கொடுப்போம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் விபூதி சாப்பிட்றதுக்கும் கொடுத்துட்டு வெளியே வந்ததும் தண்ணி குடிப்பான். அண்டு மாமா திரும்ப கடைக்கு போவாங்க. அந்த டைமில் அவன் விடவே மாட்டான். எதையாவது வெளியே தூக்கி தூக்கி போட்டுட்டு அவங்கள திருப்பி எடுத்து கொடுக்க வச்சுட்டே இருப்பான் விடாமல். அண்ட் அவன் கொஞ்சம் நேரம் பிளேயிங் டைம், அந்த டைம்லேயே அவனோட பிரேக்ஃபாஸ்ட் டைமும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவனுக்கு ஏற்கனவே நாங்கள் புக்கு வாங்குறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த புக்கை வச்சு அப்பப்போ ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எப்போ கற்றுக்க போகிறான்னு எங்களுக்கு தெரியலை. அப்புறம் குளிச்சுட்டு பிள்ளை தூங்கிடும். அவ்வளோதான்.